ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நைட்டு தான் டைனில் ஈவினிங் ஓப்பன் பண்ணோம். இன்னும் நம்ம அந்த பட்டாக்களை வெயிலில் நினச்சி போடலான்னு நினச்சோம். ஆனால் கொஞ்சம் பிஸியாகி போட முடியலை. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன், வெயில் இல்லை வந்த நேரம். அதனால தான் நினச்சி போடலை. இன்னும் நாளை சண்டே, நாளை மார்னிங் எடுத்து பட்டாக்களை எடுத்து நினச்சி வெயிலில் போட்டுட்டு நாளை மறுநாள் எடுத்து பறத்துலான்னு தான் பிளானு. மூக்கு பெருசு பட்டா 5 கிலோ ஆயிடுச்சு. இன்னும் அதை பெருசாக பறக்குமான்னு தெரியலை. இல்லை அதை இன்னும் ரெக்கை வெட்டி தான் திரும்ப பின்னி விட்டு தான் திரும்ப ரெக்கை கொடுத்து பறத்தணும். இன்னைக்கு நம்ம லாஃப்டில் என்ன அப்டேட்னா நாங்கள் பார்க்கலாம். என்ன அப்டேட்னா, இன்னைக்கு நம்ம க்ளீன் பண்ணோம். 2 நாள் முன்னாடியே க்ளீன் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம், கடல் மண். கடல் மண் போட்டால் தான் கொஞ்சம் நீட்டாக இருக்குது லாஃப்ட்டு. அப்புறமா நம்ம பட்டாக்களுக்கு நம்ம இறக்கி மருந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம முட்டைக்கு வெள்ளைக்கரு தான் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி உள்ள பட்டாக்களுக்கு நம்ம இதுவரையும் இறக்கி மருந்து கொடுத்து இது பண்ணதில்லை. இதுக்கு முன்னாடி நமக்கு அது இப்போ தெரியவும் இல்லை. இப்போ தான் ஒரு நண்பர் சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு கொடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம். அப்புறமா சேல் வீடியோ போடணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் நாளையிலேருந்து சேல் வீடியோ போடுற மாதிரி இருக்கும். அன்றைக்கி போட்டிருந்த ஒரு 6-7 பட்டா ரெடியாக இருக்குது. அதை தான் இந்த சேல் வீடியோ போடணும். நம்ம நாளை பட்டாக்களை வெயிலில் போட்டதுக்கப்புறம் தான் இன்னும் பறக்காதான்னு சொல்லிட்டு நாளைக்கு நாள் எடுத்து பறத்தும்போது தெரிஞ்சிடும். இல்லைனா நம்ம அடுத்தது கிளச்சு பட்டாக்களை எடுத்து தான் திரும்பவும் ட்ரைனிங் பண்ணணும். நமக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அதான் இப்போ மெயின் ரீசனே. அது இல்லாமல் கொஞ்சம் பொறுமையும் தேவை. அதனால தான் கொஞ்சம் பொறுத்து அப்படியே போயிட்டுருக்கோம். பந்தயம் விடுறது இன்னும் ஒரு 5-6 மாதம் இருக்குது. அதனால பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக பட்டாக்களை எடுத்து பறத்துங்க ஒரு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் நாளை நம்ம நண்பர் ஒரு ஆள் லாஃப்ட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அவரையும் வேறு சொல்லியிருக்கேன். இன்னும் அவர் பார்த்ததுக்கப்புறம் தான் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பட்டாக்களை ரெடி பண்ணி பறத்தணும். எல்லா பேடுமே ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கு. என்னென்னு தெரியல. நான் வீடியோ பார்க்குறதுனால நிலப்பட்டுருக்கேன், என்னென்னு தெரியல. அப்புறமா இந்த பேடை பாருங்கள், ஒரு ஜினி பேடு. இது நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு நண்பர் தான் தந்தார். ஏன்னா அவர் வீட்டில் 2 அண்ணன் கொண்டு போட்டிருந்தார். அதில் ஒன்று பூனை கழிச்சிட்டு போயிட்டு, அதனால் தனியாக கிரகம் சொல்லிட்டு கொண்டு தந்துருக்காரு. அவரும் புதுசாக கூடெல்லாம் ரெடி பண்ணி இன்னும் செட் பண்ணணும்னு சொல்லி வச்சுட்டு இருக்காரு. கூட ரெடியானதும் எடுத்துகிட்டு போக வேண்டியது கொண்டு போட்டிருக்கோம். இந்த ஜினி பேடு தான் 60 பேடுன்னு சொன்னார். நமக்கு கிளியராக தெரியல அது பற்றி. அப்டேட் இதுதான் காய்ஸ். இன்னும் நாளை நம்ம காலையில் ஓப்பன் பண்ணிவிட்டு நண்பர் வந்ததுக்கப்புறம் வெயிலில் நினச்சி போடணும் பட்டாக்கில். உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் டிப்ஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகே, பாய் காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.